தலைவலி இருக்கா? ஹோம்மேட் தைலம் பண்ணலாமா? வாங்க. ஹோம்மேட் தைலம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஓம உப்பு, புதினா உப்பு அண்ட் தென் பச்சை கற்பூரம் எல்லாமே நான் 10 கிராம் எடுத்திருக்கேன். இத இடிக்கல்ல போட்டு கவரோட இடிச்சுக்கோங்க. அந்த இடிக்கல்லே தண்ணியாக ஆரம்பிச்சிடும். ஓகே, இது எல்லாத்தையும் மூணுத்தையும் ஒண்ணு சேர கலந்துக்கோங்க. இப்போ இது கூட 10 மில்லிகிராம் ஆஃப் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்மளோட தைலம் இப்போ நல்லாவே லிக்விடிஃபை ஆயிடுச்சு. செகண்ட்ஸ் நீங்க இதை ஹீட் பண்ணாலே போதும், வீடு ஃபுல்லாவே இந்த தைலத்தோட அரோமா வந்துடும். எனக்கு ரொம்ப அப்படியே நல்லா இருக்கு ஆக்சுவலா.